அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெல்கம் டு டேஸ்ட் மை ஃபுட். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, இந்த வின்டர் ரெய்னி சீசனுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு ரெசிபி, அதாவது சூப் எப்படி ப்ரிப்பேர் பண்ணதா பார்க்க போகிறோம். அதுவும் குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் கார்ன் சூப் எப்படி வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணதா இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம கடையிலாம் வாங்கி குடிச்சிருப்போம்ல ஸ்வீட் கார்ன் சூப், நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்கும். அந்த ஸ்டைலில் வீட்லேயே க்ரீமியாக சூப்பராக எப்படி ப்ரிப்பேர் பண்ணால் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டை விட இந்த டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். சேம் டைம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஓகே, இந்த ஸ்வீட் கார்ன் சூப்பை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஸ்வீட் கார்னோட நான் கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் சேர்க்க போகிறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் கேரட் இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு பீன்ஸ், அதாவது ஒரு 4-5 பீன்ஸ் இருக்கும். கேரட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதி கேரட் இருக்கும். கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன், அதாவது வெங்காயத்தாள், ஒரு 1/4 கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் தனியாக ஒரு 1/4 கப் ஸ்வீட் கார்னை நம்ம ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கலாம். அதுக்காக நான் கொஞ்சமாக ஸ்வீட் கார்ன் போட்டிருக்கேன். அதாவது 1/4 கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன், 1/4 கப் அளவுக்கு தண்ணி போட்டு இதை நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நம்ம சூப் செய்யும்போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும். இப்போ நம்ம ஸ்வீட் கார்னை நல்லா இந்த மாதிரி ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இது தனியாக வச்சுக்கலாம். ஒரு பவுலில் நான் கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறேன். இந்த ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறேன். கார்ன்ஃப்ளவர் வந்து இந்த சூப்புக்கு திக்னஸ் கொடுக்கறதுக்காக தான். இதில் நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து எந்த லம்ஸும் இல்லாமல் தனியாக மிக்ஸ் பண்ணி வைக்கிறேன். இது வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஃபைனலாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த சூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம இதில் கொஞ்சம் கூட பட்டரோ எண்ணெயோ சேர்க்க போகிறதில்ல. இது எதுவுமே சேர்க்காமே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வரும். எந்த பேனில் நீங்கள் சூப் செய்ய போகிறீங்களோ அந்த பேனில் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் நான் பாதி மட்டும் சேர்க்குறேன். பேலன்ஸ் இருக்க பாதியை நான் ஃபைனலாக சேர்க்க போகிறேன். நெக்ஸ்ட்டு கிரைண்ட் பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த ஸ்வீட் கார்ன், அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேன். இந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக அந்த ஸ்வீட் கார்னோட பேஸ்ட் இருந்தது, அதுலேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இது ஒரு பாயில் வரட்டும். இந்த மாதிரி நல்லா ஒரு கொதி வந்த உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிங்க. ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணலாம். நடுவில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டே இருங்க. இந்த சூப்பை ப்ரிப்பேர் பண்ணுறது பொறுத்த வரைக்கும் ரொம்பலாம் இதுக்கு டைம் எடுக்காது. ரொம்ப ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஜஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும் இது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே இந்த வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா உங்களுக்கு குக் ஆகி வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அது இதில் போடுறதுக்கு முன்னாடி மறுபடியும் நல்லா ஒரு தடவை அந்த ஸ்பூனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் ஆட் பண்ணிக்கிங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க இந்த மாதிரி. கார்ன்ஃப்ளவர் போட்ட உடனே நல்லா திக்காகிடும் உங்களுக்கு. கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா திக்காக உங்களுக்கு கன்சிஸ்டன்சி ஃபார்ம் ஆகும். அந்த ஸ்டேஜில் நான் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், மிளகுத்தூள் சேர்க்குறேன். கூடவே கொஞ்சமாக இந்த ஸ்ப்ரிங் ஆனியன், வெங்காயத்தாள் நான் கொஞ்சம் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ஸ்வீட் கார்ன் சூப் ரெடி ஆகிடுச்சு. சூடாக இதை சர்வ் பண்ண வேண்டியது தான். வெஜிடபிள்ஸை பொறுத்த வரைக்கும் பசங்க அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச ரெசிபீஸை வெஜிடபிள்ஸ் நம்ம ஆட் பண்ணி கொடுக்கும்போது அதை கண்டுக்காமல் சாப்பிட்ருவாங்க. நான் ஃபைனலாக கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்க்குறேன். இதை போட்டு சூடாக நான் சர்வ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். அவ்வளவுதான். இப்போ நம்ம வீட்லேயே சூப்பராக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஸ்வீட் கார்ன் சூப் ரெடி பண்ணியாச்சு. நான் உங்களுக்கு ஜஸ்ட் இப்படி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நான் எடுத்து காமிக்கும் போதே தெரியும் இது எந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வந்திருக்கு சொல்லிட்டு. இதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் டயட்டில் இருக்கிறதா இருந்தால் நீங்கள் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம சேர்த்து பாயில் பண்ணோம்ல, அது கூடவே கொஞ்சமாக ஓட்ஸும் சேர்த்து பாயில் பண்ணி இந்த சூப்பை குடித்தா நல்லா ஃபில்லிங்காக நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த சூப் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஒரு லைக் கொடுங்க. எது பிடிச்சிருக்கோ எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எது பிடிக்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கரெக்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான ரெசிபிஸ் தேவைன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன்.